வணக்கம் ஸ்ரீ சோலார் கோயம்புத்தூர். நாம ஒவ்வொரு நாளும் புது புது வீடியோக்களை நம்ம ரிலீஸ் பண்ணிக்கிறோம். ஸோ வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே புது ப்ராடக்ட் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கும் எல்லா மக்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு டிராவல் சார்ஜர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகிறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காரணம் என்ன, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோக்கு வந்து புது புது ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன, சந்தையில புதுசா என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தான் இந்த வீடியோ ரிலீஸ் பண்றோம். ரெண்டாவது வந்து இது எல்லாமே வந்து நம்ம கோயம்புத்தூர், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல கிடைக்கக்கூடிய ஒரு இது. நீங்க சோலாருக்காக ஒரு பெரிய ஷாப் பார்க்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி கோயம்புத்தூர்ல சிங்கனூர் பர்சன்ட் ஆப்போசிட்ல ஸ்ரீ சோலார் கம்பெனி பண்ணி தராங்க. இவங்க பாத்தீங்கன்னா சோலார் எல்லாம் வந்து நீங்க சோலார் லைட்டிங், சோலார் ஃபென்சிங், சோலார் வாட்டர் ஹீட்டர், சோலார் ஸ்ட்ரீட் லைட், சோலார் பவர் பிளான்ட் அண்ட் சோலார் வாட்டர் பம்பிங், இந்த மாதிரி நிறைய பண்றாங்க. அது போக டிராபிக் லைட்ஸ் இந்த ஐட்டமும் பண்றாங்க. நீங்க என்ன வேணுமோ, அதாவது கஸ்டமர்ஸ்க்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தர்றாங்க. கரண்டே இல்லாத ஏரியாக்கள்லயும் உங்களுக்கு கரண்ட் பண்ணி தர்றாங்க. அது போக உங்களுக்கு பயிர்களுக்கு தேவைப்படக்கூடிய, அதாவது பாதுகாப்புக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் உங்களுக்கு பண்ணி தராங்க. நீங்க செல்போன்லயே வந்து வீட்டில் இருக்க லைட்டை ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். அதே மாதிரி ஃபென்சிங் ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். ஸோ கேமராவை கூட ஆன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி பண்ணி தராங்க கஸ்டமைஸ் வைஸா. ஸோ அதனால நீங்க வேணுங்கிறவங்க நீங்க கால் பண்ணி கேளுங்க. நம்பர் வந்து கடைசியா நான் சொல்றேன் உங்களுக்கு. ஓகே, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, சோ இதுதான். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பவர் பேங்க் மாதிரி இருக்கு இல்லையா? இந்த பவர், அதாவது பவர் பேங்க் கிடையாது, இது பவர் ஜாக்கெட். ஸோ இது வந்து உங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா 3 ஜாக்கெட் வந்துடும். அது இல்லாம உங்களுக்கு வந்து 2 யூஎஸ்பி, அதாவது நீங்க செல்போன் சார்ஜ் பண்ணிக்கலாம். அது ஒண்ணு இருக்கு. இதுல ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை டைரக்டா வந்து இப்ப ஒவ்வொரு வீட்ல எல்லாம் வந்து ஒரே ஒரு பிளக் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்களை வந்து நீங்க 3 பின் ஜாக்கெட் போடுவீங்க. அது வந்து சரி அந்த 3 பின்னுமே அடாப்ட் ஆகாது. ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க வந்து யூரோப்பியன் அந்த பின்னு போடணும் அப்படின்னு சொன்னமாக்கும் நீங்க தனியா பின்னு வாங்க வேண்டி வரும். ஸோ அதுவும் போட தேவையில்லை. அதுக்கு ஒரு ஏற்ற ஒரு டிராவலான ஒரு இதுதான் இது. நீங்க சார்ஜர் நீங்க எடுத்துட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. காரணம் என்னன்னா, இதுலயே 2 போர்ட்டு நீங்க சார்ஜ் பண்ணக்கூடிய போர்ட் இருக்கு. ஸோ இதுல 2-3 விஷயம் உங்களுக்கு இருந்தாகும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க சார்ஜர் நீங்க தனியா எடுத்துட்டு போகணும் கூட அவசியம் கிடையாது. ஒண்ணு, சம்டைம் நீங்க எடுத்துட்டு போனா கூட நீங்க 2-3 சார்ஜர் நீங்க வச்சிருந்தீங்க. இப்ப டிராவல் பண்றவங்க பாத்தீங்கன்னா மொபைலுக்கு தனியா வச்சிருப்பாங்க, கேமராவுக்கு தனியா வச்சிருப்பாங்க, லேப்டாப்புக்கு தனியா வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி தனித்தனியா அது எல்லாமே நீங்க ஒரே இதுல போடணும் அப்படின்னா இந்த இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ தனித்தனி சுவிட்சும் கொடுத்துறாங்க. இந்த இதுக்கு தனியா சுவிட்ச் கொடுத்துறாங்க, இந்த இதுக்கு தனியா சுவிட்ச் கொடுத்துறாங்க. இந்த யூஎஸ்பி தனியா நீங்க போட்டுக்கலாம். யூஎஸ்பி 2 யூஎஸ் போட்டுக்கலாம். பாத்தீங்கன்னா இது டிராவல் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ப்ராடக்ட். இது ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க போற பக்கம்ல 2 சார்ஜர் எடுத்துட்டு போகணும். அது இல்லாம அந்த 3 பின் பிளக் எடுத்துட்டு போகணும். இது எல்லாமே எடுத்துட்டு போற ஒரே இதை மட்டும் நீங்க எடுத்துட்டு போனாலே போதும். நீங்க சார்ஜர் சம்டைம் நீங்க மறந்தா கூட நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, வீட்டுல நீங்க வந்து ஒரே ஒரு பின்னு தான் போட்டிருக்கீங்க, அதுல வந்து நீங்க 4-5 பக்கமா நீங்க வந்து பின் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு நீங்க கவலைப்படவே வேண்டாம். காரணம்னா இதுலயே உங்களுக்கு அந்த ஆப்ஷன் இருக்கு. ஒரே ஒரு இதை மட்டும் நீங்க பிளக் பண்ணிட்டு நீங்க இந்த மாதிரி திருப்பி நிற்கலையே அதில் பிளக் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க 3 அவுட்புட் நீங்க எடுத்துடலாம். ரெண்டாவது, இதுக்கு எல்லாத்துக்கும் சுவிட்ச் இருக்கு. அதுக்கடுத்து நீங்க செல்போனும் சார்ஜ் பண்ணிக்கலாம். செல்போன் இல்ல, 2 செல்போனும் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது ரொம்ப 6 மந்த் வாரண்டியோட கொடுக்குறாங்க உங்களுக்கு. இது எல்லாமே பக்காவான ஒரு கேரண்டி ஐட்டம்ஸ். உங்களுக்கு நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் 9367912615. இந்த நம்பர் கால் பண்ணுங்க. இதனால ஏன்னா மக்கள் வந்து நிறைய கேட்குறாங்க, செல்போன் குயிக் சார்ஜர் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி இயர்பென் பின் இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சந்தையில் என்னெல்லாம் புதுசாக வருதோ அதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுறதா நம்ம சேனலோட நோக்கம். இந்த கம்பெனி எங்கே இருந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சிங்கனூர் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்ல ஸ்ரீ சோலார் கம்பெனி சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி இறங்கிட்டேன், எங்கே இருக்குன்னு. நீங்கள் எங்கே அலைய வேண்டாம் சார். சிங்கனூர் பஸ் ஸ்டாண்டில் கீழே இறங்கின உடனே பஸ் வெளியேற இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அது 2 பக்கம் ஏடிஎம் இருக்கும். ஸோ அந்த ஏடிஎம்க்கு இதில் நேராக பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் வந்து ஸ்ரீ சோலார் கம்பெனி வந்து லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் உங்களுக்கு காலையில் 9
9ல இருந்து நைட்டு 9 வரைக்கும் உங்களுக்கு கடை இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் வரலாம். சண்டே நீங்க வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க முன்னாடி சாட்டர்டே வந்து கால் பண்ணுங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து சண்டே இருக்காது. நீங்க கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே பண்ணித்தரேன். ஏன்னா நிறைய வீவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சென்னை அண்டு திருநெல்வேலி, கொடைக்கானல், ஊட்டி இந்த வந்து வர்றாங்க. காரணம் அவங்கெல்லாம் வந்து ஃபென்சிங் புதிய மெட்டீரியல் வாங்குறதுக்காக வர்றாங்க. அவங்கெல்லாம் திரும்ப போகக்கூடாதுக்காக நீங்க வரும்போது நீங்க கால் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா நாங்க வர்றோம். உங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு நாங்க இருக்காங்க. ஓகே, தேங்க்யூ. மீண்டும் நாளை புது வீடியோல சந்திக்கிறேன். தேங்க்யூ.